Welcome back students. So today we are going to learn chapter 11, perimeter and area. Recall the perimeter of regular polygon. The polygon means it is a closed figure. The closed figure is made up of a line segment. Okay, it is a polygon figures. So the number of sides into length of one side. This is the formula of a perimeter of a regular polygon. That means the perimeter of a square. So a square has four sides. So 4 into length of one side. That okay. The number of sides means 4. In a square, the side has 4 sides. A square has 4 sides. Okay, the number of sides, that means 4 into length of one side. The one side length, okay. It is the perimeter of a square formula, 4 into side. We already learned in your 6th standard. And perimeter of a rectangle. This is also 2 into L plus B. In a rectangle, 2 times of length, 2 times of breadth. So 2 into L plus B. The area of a square, you know that, side into side, okay. So, side in side, you multiply panningna, area of a square, find out panna. And area of rectangle, the length and breadth, okay. Length multiply into breadth, okay. Length into breadth is the formula of area of rectangle. This is the perimeter and the area of rectangle and square. Next, we see the triangles as part of a rectangle. So, a rectangle irukna, the நம்ம டூவா ஸ்பிளிட் பண்ணோம் அப்படின்னா டூ ட்ரையாங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகும். ஓகே, ஒரு ரெக்டாங்கிளில் டூ ட்ரையாங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகும். ஓகே, ஏரியா ஆஃப் ஈச் ரெக்டாங்கிள் ஈக்குவல் டு 1/2 ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள். ரெக்டாங்கிளில் டூ ட்ரையாங்கிள்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ ஹியர் த லென்த் இஸ் 8 சென்டிமீட்டர், பிரெத் இஸ் 5 சென்டிமீட்டர். ஓகே ஸ்டூடெண்ட், ஸோ த ஹாஃப் ஆஃப் த ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள் இஸ் த area of a triangle. So length, area of rectangle kena formula, length into breadth. Here the length is 8 cm, breadth is 5 cm. 8 5 is 40. Okay, here the half, that means area of rectangle la half enadhu, half of the part unda area of a triangle. Okay, rectangle kena two parts irukum, area of a triangle. Okay, rectangle la two triangles irukum. So the area of rectangle find out panna, two area of triangle find out pannalam. Okay, area of each triangle. So the half into 8 into 5, so 40, 2 all cancel pannum, so 20, 20 centimeter square. In the area of each triangle, in the triangle ku area 20 centimeter, 20 centimeter square, here also 20 centimeter square. Listen, area find out pandranale, and the units ku square podanum, okay, centimeter square, okay. And the next one is the square, this is the area. This is the rectangle. Rectangle la two triangles irukku. Ipo inga square. Area of square ku enna formula? Side into side. So only the side is given. One time da pannuvaanga. Okay, inga length breadth nu irukum. Rectangle ku square ku enna da irukona? Only side. The four side also same. Okay, so 4 cm. Here also 4 cm. This also 4 cm. This length 4 cm. This also 4 cm. So, ஒரு ஸ்கொயரில் இத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னு பாருங்கள், ஏரியா ஆஃப் ஈச் ட்ரையாங்கிள். ஸோ ஹவு மெனி ட்ரையாங்கிள்ஸ் ஹியர் இன் எ ஸ்கொயர், 4 ட்ரையாங்கிள்ஸ். ஓகே, ஸோ ஏரியா ஆஃப் அ ஸ்கொயர் டிவைடட் பை 4. ஓகே, த ஏரியா ஆஃப் அ ஸ்கொயர் டிவைடட் பை 4. ஓகே, ஏரியா ஆஃப் ஸ்கொயர் டிவைடட் பை 4. ஏக்கு 4 டிவைட் பண்ணுனா ஒரு ஸ்கொயரில் 4 ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. ஓகே, 1/4 ஏரியா ஆஃப் அ ஸ்கொயர். ஸோ 1/4 இந்த ஏரியா ஆஃப் ஸ்கொயருக்கு ஃபார்முலா என்னது, சைடு இன்டு சைடு. அது எப்படி எழுதிக்கலாம், சைடு ஸ்கொயர் அப்படின்னு ரைட் பண்ணிக்கலாம். ஸோ 1/4 சைடு இஸ் 4 சென்டிமீட்டர். ஓகே, லிசன், ஹியர் த சைடு இஸ் 5 சென்டிமீட்டர். ஓகே, திஸ் ஆல்சோ 5 சென்டிமீட்டர், திஸ் ஆல்சோ 5 சென்டிமீட்டர், திஸ் 5 அண்ட் திஸ் லென்த் இஸ் ஆல்சோ 5 சென்டிமீட்டர். ஸோ 1/4 த 5 ஸ்கொயர். த 5 ஸ்கொயர் மீன்ஸ் 5 இன்டு 5, 25. ஓகே, ஸோ 1/4 இன்டு 25. ஸோ இதை கேன்சல் பண்ணுங்கள். ஸோ 25 4 ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஓகே, 6 4 ஆர் 24 அண்ட் ரிமைனிங் 1 அண்ட் புட் த டெசிமல் பாயிண்ட் அண்ட் புட் த 0, 2 4 ஆர் 8, ஸோ ரிமைண்டர் 2 அண்ட் 0 5. ஸோ 6.25 சென்டிமீட்டர் இஸ் த ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட், ஸோ ஒரு ரெக்டாங்கிளில் 2 ட்ரையாங்கிள் இருக்கும். ஸோ அந்த ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிளோட 2 ஆல் டிவைட் பண்ணினீங்கன்னா யூ கெட் த ஆன்சர் ஆஃப் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள். ஸ்கொயரில் 4 ட்ரையாங்கிள் இருக்கும். ஸோ ஏரியா ஆஃப் ஸ்கொயரோட 4 டிவைட் பண்ணிங்கன்னா யூ கெட் த ஆன்சர் ஆஃப் ஏரியா ஆஃப் ஈச் ட்ரையாங்கிள். ஓகே, நெக்ஸ்ட் வி சி ஜென்ரலைசிங் ஃபார் அதர் கான்குரண்ட் பார்ட் ஆஃப் ரெக்டாங்கிள்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஜென்ரலைசேஷிங் ஃபார் அதர் கான்குரண்ட் பார்ட்ஸ் ஆஃப் ரெக்டாங்கிள்ஸ். ஸோ இது ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்.
த பிரெத் இஸ் 4 சென்டிமீட்டர். ஓகே, பிரெத் வந்து 4 சென்டிமீட்டர். திஸ் ஏரியா இஸ் த பிரெத் அண்ட் திஸ் ஒன் இஸ் த ஏடி அண்ட் பிசி இஸ் த லென்த். ஸோ லென்த் ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர். ஸோ இங்கே ஒரு இஎஃப்ங்கிற லைன் வந்து கட் ஆகுது. ஓகே, கான்குரண்ட்னா டூ ஷேப்ஸும் எப்படி இருக்கணும், சேமாக இருக்கணும். ஓகே, ஸோ ஏஇ 2 சென்டிமீட்டர்னா இங்கே எஃப்சி எப்படி இருக்கணும், 2 சென்டிமீட்டர். இடி 4 சென்டிமீட்டர்னா இங்கே பிஎஃப்ங்கிறத எப்படி இருக்கும், பிஎஃப்ங்கிறத எப்படி இருக்குன்னா 4 சென்டிமீட்டர். ஓகே, ஸோ த ஏரியா ஆஃப் கான்குரண்ட் பார்ட் ஈக்குவல் டு ஹாஃப் ஆஃப் ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள். இந்த ஷேப் என்னது, ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள், இதில் ஹாஃப் தான் என்னது, ஏரியா ஆஃப் ஈச் கான்குரண்ட் பார்ட். ஓகே, ஸோ 1/2 இன்டு ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள், த ஃபார்முலா இஸ் எல் இன்டு பி. ஸோ ஹியர் த எல் இஸ் 6 சென்டிமீட்டர், பிரெத் இஸ் 4 சென்டிமீட்டர். 6 4 24, ஸோ 2 இதை கேன்சல் பண்ணுவோம், 12. ஸோ 12 சென்டிமீட்டர் ஸ்கொயர். நல்லா நீ ஞாபகம் வச்சுக்கணும், ஏரியா நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிங்கன்னா அந்த யூனிட்ஸ்க்கு ஸ்கொயர்ஸ் ரைட் பண்ணணும். ஓகே, அண்ட் த நியூ திங்ஸ், ஏரியா ஆஃப் பேரலோகிராம். ஸோ திஸ் இஸ் த ஷேப் ஆஃப் த பேரலோகிராம். ஓகே, நீங்கள் இதை ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறமா பார்க்கலாம். திஸ் இஸ் த ஷேப் ஆஃப் த பேரலோகிராம். ஓகே, ரெக்டாங்கிள் வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருக்கும், அதுதான் அது ஏரியா ஆஃப் பேரலோகிராம். ஓகே ஸ்டூடெண்ட், எப்படி இருக்கும் பேரலோகிராம், திஸ் இஸ் த பேரலோகிராம் ஷேப். ஓகே, ஸோ அதை மாதிரி பேரலோகிராம் இருக்குது. இப்போ நம்ம இந்த பேரலோகிராமில் இங்கே என்ன செய்கிறோம், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுதோம். ஓகே, இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணுதோம், இங்கேயும் இந்த டாட்டட் வரையிறதும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ ரெக்டாங்கிள், இட் இஸ் அ ரெக்டாங்கிள். ஸோ இங்கே வந்து இது என்னன்னு சொல்லுவோம், பிரெத்துன்னு சொல்லுவோம். இந்த பிரெத்தை பேரலோகிராமில் எப்படி ரைட் பண்ணால், ஹைட்டு. ஓகே, அண்ட் இந்த லென்த்தை வந்து எப்படி சொல்வீங்க, இந்த லென்த்தை வந்து எப்படி சொல்லணும்னா பேஸ். ஓகே, திஸ் இஸ் த பேஸ் and this is the height. Okay student, so the area of a parallelogram is equal to the area of rectangle. Area of the parallelogram, area of rectangle same da. Area of rectangle kena formula length into breadth, that means L into B. Here length vandha enna solnum, base, breadth height. So area of parallelogram equal to base into height. Okay, inga length base nu solanum, breadth height nu solrom. Okay, so the area of a parallelogram formula is B into H. Area of parallelogram, base into height, we shortly say B into H. Okay, area of a triangle. So, ஒரு parallelogram figure இருக்கு, இந்த parallelogram figure டூ ஸ்பிளிட் பண்ணுதோம். ஸோ 2 triangles formed. Okay, this one the first triangle, this is the second triangle. So, area of each triangle equal to half of area of a parallelogram. நம்ம இப்போ தான் பார்த்தோம், ஒரு ரெக்டாங்கிள்லேயும் 2 triangles ஃபார்ம் ஆகும் அண்ட் ஒரு ஸ்கொயரில் 4 triangles ஃபார்ம் ஆகும். ஸோ ஒரு parallelogramலையும் 2 triangles ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஸோ ஏரியா ஆஃப் பேரலோகிராம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா அதில் உள்ள ஹாஃப் ஆஃப் த இதுதான் என்ன இருக்கும்னா ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள். ஓகே, இந்த ஃபார்முலா இஸ் ஹாஃப் ஆஃப் ஏரியா ஆஃப் பேரலோகிராம். ஸோ ஏரியா ஆஃப் பேரலோகிராம் ஃபார்முலா என்னது, பேஸ் இன்டூ ஹைட். ஸோ த ஹாஃப் ஆஃப் பி இன்டூ ஹச். ஓகே, ஸோ இதுவும் ஃபார்முலா தான், ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிளுக்கு ஃபார்முலா என்னது, ஹாஃப் ஆஃப் பி இன்டூ ஹச். ஓகே ஸ்டூடெண்ட், வி ரைட்லி திஸ் ஒன், ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் is equal to half of BH. Area of triangle formula is half of BH. Area of parallelogram is B into H. And the new, and the two things are you can see. Okay student, so area of triangle half of BH. So the first one, find the area of parallelogram. So the dotted is what is height. The dotted is parallelogram is base and height. So this is the base. Okay, 7 cm is the base. இந்த டாட்டட் பார்ட்டு தான், டாட்டட் லைன் தான் என்னது, ஹைட்டு. ஸோ இந்த பேரலோகிராமுடைய ஹைட்டு தான் 4 சென்டிமீட்டர். ஓகே, பேஸ் ஈக்குவல் டு 7 சென்டிமீட்டர், ஹைட் ஈக்குவல் டு 4 சென்டிமீட்டர். வி நோ தட் ஏரியா ஆஃப் அ பேரலோகிராம் த ஃபார்முலா இஸ் பி இன்டூ ஹச். ஸோ பி 7 சென்டிமீட்டர், ஹச் 4 சென்டிமீட்டர். 7 4 28, சென்டிமீட்டர் இன்டூ சென்டிமீட்டர், சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகே, ஏ இன்ட்டு ஏ என்ன போடுவோம், ஏ ஸ்கொயர். அது மாதிரி சென்டிமீட்டர் இன்டூ சென்டிமீட்டர், சென்டிமீட்டர் ஸ்கொயர். த செகண்ட் சம், ஃபைண்ட் தி ஹைட் எக்ஸ் if the area of the parallelogram is 24 cm square and the base is 4 cm. Here we find out the height. Okay, area of the parallelogram um kuduttaanga and base um kuduttaanga. Okay, the base is 4 cm, we find out the height. So the area of the parallelogram is 24 cm square. Area find out pannaale and the units kuda enna irukona squares, power la enna irukona square. So the solution, area of parallelogram, the formula is what, B into H. So the area of the parallelogram is 24, B, the base is 4 and the height is X. So keep the X in right side and 24, the 4 vandu multiply la irukku, divide la vandrum. Okay, transpose panumbodhu. So 1 4 is 4, 6 4 is 24. 6 by 1, the answer is 6,
So the value of x equal to 6. The x means what? The height of the parallelogram is 6 centimeter. Okay. And the second sum, find the area of triangle. So area of triangle find out panna porom. The 3 centimeter is the base and this 2 centimeter is the height. The formula of area of triangle is half of area of parallelogram. The parallelogram is b into h. So the area of a triangle formula is half of b into h. Okay. So 1 by 2. Half and we write 1 by 2. Okay. 1 by 2 into base is 3 centimeter and h is 2 centimeter. So 2 2 cancel. Only 3 centimeter. Centimeter into centimeter. Centimeter square. Okay, student. Next we see the circles. Do you know that the circle, the center arkara dot per enadna center, okay, over center nu solano. So in the center la nu circle la irukra edad oru point la connect aachna, it is the radius, okay. Center la nu circle la irukra oru point la poi oru line segment connect aachna, that is the radius. So 3 centimeter ku ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறதுக்கு ரேடியஸ் நிறைய இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ 3 சென்டிமீட்டரை நம்ம காம்பஸில் எடுத்துக்கலாம், நம்ம சர்க்கிள் வந்து ட்ரா பண்ணும். ஸோ அதோடைய ரேடியஸ் 3 சென்டிமீட்டர், இதெல்லாம் மார்க் பண்ணியிருக்கீங்க. ஓகே, ஸோ திஸ் இஸ் த ரேடியஸ். டயமீட்டருங்கிறது என்னதுன்னா சர்க்கிளில் ஒரு பார்ட்டில் சர்க்கிளில் இருக்கிற அந்த பவுண்ட்ரியில், ஓகே, அதில் ஒரு பாயிண்ட்லேருந்து அனதர் பாயிண்ட்டுக்கு, ஆப்போசிட்டில் இருக்க அனதர் பாயிண்ட்டுக்கு ஒரு லைனை கனெக்ட் பண்ணோம், இட் இஸ் த டயமீட்டர். ஓகே, இட் இஸ் த டயமீட்டர். லிசன், திஸ் இஸ் யுவர் சர்க்கிள் அண்ட் திஸ் இஸ் த சென்டர். இந்த சென்டர்லேருந்து ஒரு சர்க்கிளில் ஒரு பார்ட்டுக்கு போனால் ரேடியஸ். ஸோ இங்கேருந்து இந்த சர்க்கிளில் இருக்க ஒரு டாட்டில் இருந்து ஆப்போசிட் சைடுக்கு போச்சு சென்டர் வழியாக அப்படின்னா இட் இஸ் அ டயமீட்டர். ஸோ ஒரு பாயிண்ட்லேருந்து ஆப்போசிட் பாயிண்ட்டுக்கு இதை மாதிரியே போயிட்டு இருந்தேன்னா இட் இஸ் அ கார்ட். இதெல்லாம் நம்ம வந்து இயர்லியர் லோயர் கிளாஸஸ்லேயே பார்த்துருக்கோம். ஓகே, இன் யுவர் ப்ரீவியஸ் கிளாஸ்லேயே பார்த்துருக்கோம். திஸ் இஸ் த கார்டு. ஸோ த லாங்கஸ்ட் கார்டு என்னதுன்னா இட் இஸ் த டயமீட்டர். ஸோ த லாங்கஸ்ட் கார்டு ஆஃப் த சர்க்கிள் இஸ் டயமீட்டர். த டிஸ்டன்ஸ் அரௌண்ட் ஏ சர்க்குலர் ரீஜியன் இஸ் நோன் இஸ் இட்ஸ் சர்க்கம்ஃபரன்ஸ். சர்க்கம்ஃபரன்ஸ்னா என்னதுன்னா இந்த பவுண்ட்ரி, இந்த சர்க்கிளுடைய பவுண்ட்ரி. த டிஸ்டன்ஸ் அரவுண்ட் இட்ஸ் சர்க்குலர் ரீஜியன், இந்த சர்க்கிள் மாதிரி இருக்குல்ல சர்க்குலர் ரீஜியன் உடைய டிஸ்டன்ஸை என்னன்னு சொல்லுவாங்க, சர்க்கம்ஃபரன்ஸ். ஓகே, இந்த சர்க்கிளில் உடைய டிஸ்டன்ஸை, தட் மீன்ஸ் பெரிமீட்டர் தான். ஓகே, ஸோ நம்ம லைன் செக்மெண்ட்னா இப்போது ஸ்கொயர் இருந்ததுன்னா ஸ்கொயருடைய ஃபோர் சைட்ஸ் அடுத்தான் பெரிமீட்டர்னு. ஸோ இங்கே சர்க்குலர் ரீஜியனால் இந்த சர்க்குலர் ரீஜியனுடைய டிஸ்டன்ஸை என்னன்னு சொல்லணும்னா, சர்க்குலர் ரீஜியனுடைய டிஸ்டன்ஸ் என்னன்னு சொல்லணும், சர்க்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சர்க்கம் ஃப்ரெண்ட்ஸ். வி நோ தட் டயமீட்டர் ஈக்குவல் டு 2 இன்ட்டு ரேடியஸ். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ரேடியஸ் இதுலேருந்து இது வரைக்கும் ரேடியஸ். ஸோ இந்த டாட்டட்லேருந்து இந்த டாட்டட் வந்து ரேடி டயமீட்டர். ஓகே, ஸோ 2 ரேடியஸை, த 2 டைம்ஸ் ரேடியஸை மல்டிப்ளை பண்ண, 2 டைம்ஸ் ஆஃப் ரேடியஸ் இஸ் த டயமீட்டர். ஓகே, ஸோ 2 டைம்ஸ் மீன்ஸ் 2 இன்டூ ரேடியஸ் டயமீட்டர். அப்போ டயமீட்டர் ஃபைண்ட் அவுட் பண்ணால் இந்த 2 மல்டிப்ளையில் இருக்க 2 வந்து டிவைடில் போயிடும். ஸோ டயமீட்டரை ஹாஃபாக இருக்கிறது தான் ரேடியஸை. ஓகே ஸ்டூடெண்ட், இப்போ டயமீட்டர் வந்து 10 சென்டிமீட்டர்னா ரேடியஸ் எவ்வளோ இருக்கும், 5 சென்டிமீட்டர். ரேடியஸ் ஒரு 6 சென்டிமீட்டர் இருக்குன்னா டயமீட்டர் என்ன இருக்குன்னா 2 டைம்ஸ், அப்போ என்ன வரும், 12 சென்டிமீட்டர். ஓகே, ஸோ யூ நோ தட் திஸ் ஒன். ஸோ ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள் இஸ் 7.0 சென்டிமீட்டர், தட் மீன்ஸ் 7 சென்டிமீட்டர். டயமீட்டர் இஸ் ஈக்குவல் டு வாட்? ஓகே, ஸோ டயமீட்டருக்கு என்ன ஃபார்முலா, 2 இன்ட்டு ரேடியஸ். ஸோ 2 இன்ட்டு 7 சென்டிமீட்டர், 14 சென்டிமீட்டர். ஓகே, ஸோ இதுக்கெலாம் ஸ்கொயர்ஸ் போடக்கூடாது, ஏரியா அந்த மாதிரி வந்தால் தான் ஸ்கொயர்ஸ். பெரிமீட்டர்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணால் ஒன்லி சென்டிமீட்டர் தான். ஓகே, ஸோ த சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் எ சர்க்கிள் இஸ் ஆல்வேஸ் மோர் தென் 3 டைம்ஸ் இட்ஸ் டயமீட்டர். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை பார்ப்போம், அதுக்கப்புறமா இதுக்கு மீனிங் சொல்கிறேன். ஓகே, ஃபைண்ட் த ரேஷியோ ஆஃப் த சர்க்கம்ஃபரன்ஸ் டு த டயமீட்டர். ரேஷியோ ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம் சர்க்கம்ஃபரன்ஸ்க்கும் டயமீட்டருக்கும். ஓகே, சர்க்கம்ஃபரன்ஸ்னால் என்னன்னு தெரியுதுன்னு, ஒரு சர்க்குலர் ரீஜியன். ஓகே, திஸ் இஸ் எ சர்க்கிள் எக்ஸாம்பிள். ஸோ இந்த சர்க்கிள் ரீஜியனை அதோடைய டிஸ்டன்ஸை வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிங்கன்னா அதுதான் என்னது, சர்க்கம்ஃபரன்ஸ். இந்த சர்க்கிள் ரீஜியனை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னா, டேக் எ த்ரெட். ஓகே, ஒரு த்ரெட்டை எடுத்து அப்படியே இங்கே இருக்கு மேலே என்ன செய்யுங்க, ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகே ஸ்டூடெண்ட், ஒரு த்ரெட்டை எடுத்து இல்லாட்டி ஸ்ட்ரிங் எடுத்து என்ன செய்யணும், இதுக்கு மேலே ப்ளேஸ் பண்ணணும். ஸோ அதோ அந்த லென்த், அதை கரெக்டாக லென்த்தை மெஷர் பண்ணிவிட்டு, புரியுதா, இங்கேருந்து ஒரு த்ரெட்டை வச்சு பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டை எடுத்து நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஒரு லென்த் லென்த் இருக்கும். ஓகே, அந்த லென்த்தை ஸ்கேல் ரூலரை வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணிங்கன்னா யூ கெட் த ஆன்சர் ஆஃப் த சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் எ சர்க்கிள். ஓகே, ஸோ ரேடியஸ் 5 சென்டிமீட்டர், டயமீட்டர் 10 சென்டிமீட்டர். ரேடியஸ் 5 சென்டிமீட்டர் இருந்தால் டயமீட்டர் எப்படி இருக்கும், 2 டைம்ஸ் மோர் தென். ஓகே, 2 டைம்ஸ்
டூ டைம்ஸ் ஆஃப் ரேடியஸஸோ 10 சென்டிமீட்டர். சர்க்கம்ஃப்ரென்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா 32 சென்டிமீட்டர். அதுதான் இந்த லைன். த சர்க்கம்ஃப்ரென்ஸ் ஆஃப் இ சர்க்கிள் இஸ் ஆல்வேஸ் மோர் தென் 3 டைம்ஸ் இட்ஸ் டயமீட்டர். இப்போ பாருங்கள், டயமீட்டரோட 3 டைம்ஸ் என்னது, 3 டைம்ஸ்னால் 3 மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ 30 டைம்ஸோட மோர் தானாக இருக்கும் அதோடைய சர்க்கம்ஃப்ரென்ஸ். ஓகே, ஸோ இங்கே 30, இங்கே சர்க்கம்ஃப்ரென்ஸ் என்ன இருக்குன்னா 32 சென்டிமீட்டர். ஸோ மோர் தேன் 3 டைம்ஸ் இருக்கும். ஓகே, சர்க்கம்ஃப்ரென்ஸ் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுன்னு சொன்னால், ஒரு த்ரெட் எடுத்து சர்க்குலர் ரீஜியன் பொசிஷனை நீங்கள் வந்து அதோடைய டிஸ்டன்ஸாக பண்ணீங்க அப்படின்னா யூ கெட் த சர்க்கம்ஃப்ரென்ஸ். இப்போ எதுக்கு ரேஷியோ ஃபைண்ட் அவுட் பண்ண வரோம், ரேஷியோ ஆஃப் சர்க்கம்ஃப்ரென்ஸ் டு டயமீட்டர். ஹியர் த சர்க்கம்ஃப்ரென்ஸ் இஸ் 32, ரேஷியோக்கு என்ன பண்ணுவோம் இஸ் 2 அண்ட் டயமீட்டர் இஸ் 10. ஸோ இதை எப்படி ரைட் பண்ணுவோம், 32/10. ஓகே, ரேஷியோ ஏ இஸ் டு பி எப்படி ரைட் பண்ணுவோம், ஏ பை பி. ஸோ 32/10. ஓகே, ஸோ இப்போ இங்கே 10 ஒரு நம்பரை டிவைட் பண்ணுறேன்னு என்ன செய்யணும், ரைட் த நியூமரேட்டர் வேல்யூ 32 அண்ட் 1 டிஜிட் பிஃபோரில் பாயிண்ட் வைப்போம். திஸ் இஸ் த சர்க்கம்ஃப்ரென்ஸ் ஆஃப் த டயமீட்டர். ஓகே, ஸோ திஸ் ரேஷியோ இஸ் ஏ கான்ஸ்டன்ட் அண்ட் இஸ் டினோட்டட் பை பை. ஸோ இந்த ரேஷியோவை வந்து எப்படின்னு சொல்லணும்னா பை, இந்த சிம்பிளுக்கு பேர் என்னது பை. இங்கிலீஷில் எப்படி ரைட் பண்ணுவாங்கன்னா பிஐ. ஓகே, பை. ஸோ ஹவு டு ரீட் திஸ் பை. ஓகே, ஸோ த அப்ராக்சிமேட் வேல்யூ ஆஃப் பை ஈக்குவல் டு 22/7 ஆர் 3.14. இந்த பைக்கு என்ன வேல்யூ அப்படின்னா 22/7 ஆர் 3.14. இது எப்படி அப்படின்னா, இந்த டயமீட்டர் இருக்கா, டயமீட்டர் என்னது ஏரியா ஆஃப் சர்க்கிள், ஏரியா ஆஃப் சர்க்கிள் மீன்ஸ் த ஹாஃப் ஆஃப் த சர்க்கம்ஃப்ரென்ஸ் இன்டு ரேடியஸ். ஸோ ஹாஃப் ஆஃப் த சர்க்கம்ஃப்ரென்ஸ், சர்க்கம்ஃப்ரென்ஸ்க்கு என்ன ஃபார்ம்னா 2πr. ஹாஃப் ஆஃப் த மீன்ஸ் 1/2. ஓகே, இன்டூ ஆர். ஸோ 2 கேன்சல் அண்டு பை ஆர் இன்டூ ஆர். ஸோ ஆர் இன்டூ ஆர் ஆர் ஸ்கொயர். ஸோ ஏரியா ஆஃப் சர்க்கிள்க்கு என்ன ஃபார்முலானா பை ஆர் ஸ்கொயர். ஓகே, ஏரியா ஆஃப் சர்க்கிள் மீன்ஸ் சர்க்கிள் ஃபார்ம்லானது பை ஆர் ஸ்கொயர். ஓகே, ஸோ ஃபைண்ட் தி ஏரியா ஆஃப் அ சர்க்கிள் ஆஃப் ரேடியஸ் 14 சென்டிமீட்டர். ஹியர் த ரேடியஸ் இஸ் கிவன் 14 சென்டிமீட்டர். வி ஃபைண்ட் அவுட் த ஏரியா ஆஃப் சர்க்கிள். ஏரியா ஆஃப் சர்க்கிள்க்கு என்ன ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். ஓகே, நம்ம என்னெல்லாம் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா, ஏரியா ஆஃப் பேரலோகிராம் பேஸ் இன்டு ஹைட் அண்ட் ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் 1/2 பி இன்டூ ஹச் அண்ட் ஏரியா ஆஃப் சர்க்கிள் பை ஆர் ஸ்கொயர். சர்க்கம்ஃப்ரென்ஸ் ஆஃப் அ சர்க்கிள்க்கு வந்து என்னது 2πr. ஓகே, ஆர் பை இன்டூ டி. ஸோ 22/7 ஆர்க்கு என்ன வேல்யூ 14 × 14. ஸோ 7 × 2 = 14. ஸோ 22 × 2 × 14, த ஆன்சர் இஸ் 616 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணால் சென்டிமீட்டர் ஸ்கொயர் ரைட் பண்ணணும். ஓகே, ஸோ த அட்ஜாயினிங் ஃபிகர் ஷோஸ் த செகண்ட் சம், 2 சர்க்கிள்ஸ் வித் த சேம் ரேடியஸ். த ரேடியஸ் ஆஃப் த லார்ஜர் சர்க்கிள் இஸ் 10 சென்டிமீட்டர் அண்ட் த ரேடியஸ் ஆஃப் த ஸ்மாலர் சர்க்கிள் இஸ் 4 சென்டிமீட்டர். ஸோ இங்கே 2 சர்க்கிள்ஸ் இருக்கு. ஓகே, இந்த கிவன் ஃபிகர் த 2 சர்க்கிள்ஸ், த லார்ஜர் சர்க்கிளோடைய ரேடியஸ், ரேடியஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னா 10 சென்டிமீட்டர். இந்த ஸ்மாலர் சர்க்கிளோடைய ரேடியஸ் 4 சென்டிமீட்டர். வி ஃபைண்ட் அவுட் த ஏரியா ஆஃப் லார்ஜர் சர்க்கிள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த லார்ஜர் சர்க்கிளோடைய ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணும், செகண்ட் த ஸ்மாலர் சர்க்கிளோடைய ஏரியாவை ஃபைண்ட் அவுட் பண்ணும், த தேர்ட் ஒன் த ஷேடட் ஏரியா பிட்வீன் த 2 சர்க்கிள்ஸ். ஸோ இந்த 2 சர்க்கிள்க்கு இன் பிட்வீனில் இந்த ஷேடட் பார்ட் இருக்குது. ஓகே, இந்த லைன் லைனாக போட்டிருக்கிறது ஷேடட். இந்த ஷேடட் ரீஜியனுடைய ஏரியாவை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகே, ஸோ த கிவன் க்வெஸ்சன், த ரேடியஸ் ஆஃப் த லார்ஜர் சர்க்கிள் இஸ் 10 சென்டிமீட்டர். ஸோ த ஏரியா ஆஃப் த லார்ஜர் சர்க்கிள், ஸோ ஏரியா ஆஃப் சர்க்கிள்க்கு என்ன ஃபார்ம்லா பை ஆர் ஸ்கொயர். ஸோ ஹியர் த பை வேல்யூ 3.14 அப்படின்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ 3.14 × 10 × 10. ஓகே, ஸோ 3.14 × 100. ஸோ 2 டெசிமல் இருக்குது, 2 டெசிமல்க்கு ஆஃப்டரில் 100 மல்டிப்ளை பண்ணால் த ஆன்சர் இஸ் 314 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகே, 314 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அண்ட் த செகண்ட் ஒன், த ரேடியஸ் ஆஃப் த ஸ்மாலர் சர்க்கிள். ஸோ இதோடைய ரேடியஸ் ஆஃப் த ஸ்மாலர் சர்க்கிள் என்னது 4 சென்டிமீட்டர். வி ஃபைண்ட் அவுட் த ஏரியா ஆஃப் த ஸ்மாலர் சர்க்கிள் ஈக்குவல் டு பை ஆர் ஸ்கொயர். ஹியர் த பை வேல்யூஸ் 3.14 × 4 × 4. ஓகே, யூ ஹாவ் டு மல்டிப்ளை திஸ் 3 நம்பர்ஸ். த ஆன்சர் இஸ் 50.24 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அண்ட் த தேர்ட் ஒன், ஏரியா ஆஃப் த ஷேடட் ரீஜியன். ஓகே, இந்த 2 சர்க்கிளுடைய ஷேடட் ரீஜியனை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2 சர்க்கிளையும் நம்ம அந்த ஏரியாவை சப்ராக்ட் பண்ணணும், யூ கெட் த ஆன்சர். ஓகே, ஸோ த 314 இஸ் த ஏரியா ஆஃப் த லார்ஜர் சர்க்கிள் சப்ராக்டட் பை த ஏரியா ஆஃப் த ஸ்மாலர் சர்க்கிள். ஸோ இதை சப்ராக்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வருது, 263.76. ஹியர் ஆல்சோ வி ஃபைண்ட் அவுட் த ஏரியா, ஸோ சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகே, அண்ட் த நெக்ஸ்ட் ஒன், ஏ பாத் 5 மீட்டர் வைட் ரன்ஸ் அலாங் இன்சைட் ஏ ஸ்கொயர் பார்க் ஆஃப் அ சைடு 100 மீட்டர், ஃபைண்ட் த ஏரியா ஆஃப் த பார்க். திஸ் ஆல்சோ சேம் பட் திஸ் இஸ் த ஸ்கொயர் பார்க். ஓகே, இந்த ஸ்கொயர் பார்க்கோடைய இன்சைட் ஏ ஸ்கொயர் பார்க் இஸ் 100 சென்டிமீட்டர். ஓகே, த பாத் இஸ் 5 மீட்டர் வைடு. பாத்னா இதுதான்,
இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது PQRS-னு, அண்ட் தேர் அனதர் ஒன் ஏபிசிடின்னு ஒரு ஸ்கொயர் பார்க் இருக்குது. ஸோ இதோடைய லென்த்து, ஓகே, இந்த டூ ஸ்கொயரோடைய வைடு, ஓகே, இந்த டூ ஸ்கொயரோட வைடு எவ்வளோ இருக்குன்னா 5 மீட்டர் அந்த பாத், ஓகே. நீங்கள் பார்க்கலாம் பார்த்துருப்பீங்க, ஸ்கொயரில் இருக்குன்னா உள்ளேயும் இந்த மாதிரி ஸ்கொயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வழியாக தான் எல்லாருமே வாக்கிங் அதெல்லாம் போவாங்க, ஓகே. ஸோ த 5 மீட்டர். ஸோ லெட் ஏபிசிடி பி த ஸ்கொயர் பார்க் ஆஃப் சைட் 100 மீட்டர். ஸோ இந்த ஸ்கொயர் மீட்டரோட இந்த பார்க்குடைய ஸ்கொயர் பார்க்குடைய சைடு என்ன இருக்குன்னா 100 மீட்டர். அதாவது ஷேடட் ரீஜன் ரிப்ரசன்ட் இதை பார்த்து 5 மீட்டர் வைடு, இந்த ஷேடட் ரீஜனோடைய வைடு எவ்வளோ இருக்குன்னா 5 மீட்டர், ஓகே. வி ஃபைண்ட் அவுட் த பிக்யூ, இந்த பிக்யூட சைடு எப்படி இருக்குன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும், ஓகே. இது வந்து ஸ்கொயர், அதனால் நம்ம சைடை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும், ஓகே ஸ்டூடெண்ட். வி ஃபைண்ட் அவுட் த சைடு ஆஃப் பிக்யூ. ஸோ பிக்யூங்கிறது எப்படி இருக்கும், இந்த ஏபியோட லென்த் எவ்வளவு 100 மீட்டர், ஓகே. ஏரியா த லென்த் ஆஃப் ஏபி ஈக்குவல் டு 100 மீட்டர், ஓகே ஸ்டூடெண்ட். அண்ட் this way is a 5 meter. So இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணால் யூ கெட் த ஆன்சர் ஆஃப் பிக்யூ லென்த், ஓகே. ஸோ பிக்யூ ஈக்குவல் டு, புரியுதா, இது வந்து லென்த் 100 மீட்டர், இது ரெண்டுக்கும் 5 மீட்டர் வைடு. ஸோ இந்த லென்த்தையும் இந்த பிரெத்தையும் சப்ராக்ட் பண்ணால் யூ கெட் த ஆன்சர் ஆஃப் திஸ் லென்த், ஓகே, திஸ் சைடு. ஸோ பிக்யூ ஈக்குவல் டு 100 - 5 + 5, தட் மீன்ஸ் இங்கே இது ஃபுல்லும் ஏலேருந்து பி வரைக்கும் 100. அப்போ இங்கே ஒரு 5 மீட்டர் வைடு இருக்கும், இங்கே ஒரு 5 மீட்டர் வைடு இருக்கும், ஓகே. ஸோ 100 - 5 + 5 = 90, ஓகே. 100 - 10, ஸோ 90 மீட்டர், புரியுதாமா. பிக்யூட லென்த் தெரியணும் அப்படின்னா இந்த ஏபி லென்த்து 100 மீட்டர், அப்போ இங்கே ஒரு 5 மீட்டர் வைடு இருக்கும், இங்கே ஒரு 5 மீட்டர் வைடு, ஸோ டோட்டலாக 10 மீட்டர் வைடு. ஸோ 100லேருந்து 10 சப்ராக்ட் பண்ணால் 90 மீட்டர். ஸோ த லென்த் ஆஃப் பிக்யூ, ஓகே, லென்த் ஆஃப் பிக்யூ ஈக்குவல் டு 90 மீட்டர். லிசன் ஸ்டூடெண்ட், இதிலே தெரிஞ்சிருக்கு, ஓகே, ரேஷியோ ஆஃப் சர்க்கம்ஃபரன்ஸ் டு டயமீட்டர் 3.2, தட் மீன்ஸ் அப்ராக்சிமேட்டாக 3.14 வரும், ஓகே. ஸோ ஒரு டயமீட்டர் இப்போது 22 சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து 22 இருக்குன்னா அதோடய டயமீட்டர் 7, ஸோ அதை தான் 22/7. இது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்குன்னா 3.14. ஸோ எந்த ஒரு ரேஷியோவையும் சர்க்கம்ஃபரன்ஸ் டிவைடட் பை டயமீட்டரை நீங்கள் டிவைட் பண்ணிருந்தீங்கன்னா யூ கெட் த ஆன்சர் ஆஃப் 3.14 ஆர் 22/7 அப்படிங்கிற இதிலே வரும், ஓகே. ஸோ அதோடைய அப்ராக்சிமேட்டாக பைங்கிற வேல்யூவை எடுக்கிறோம், 22/7. சர்க்கிளோடைய பை வந்து என்னது, அந்த பையோடைய வேல்யூ என்னது, 22/7 ஆர் 3.14, ஓகே. ஸோ பைனா என்னது, பை ஈக்குவல் டு சர்க்கம்ஃபரன்ஸ் டிவைடட் பை டயமீட்டர், ஓகே. பைனா என்னது, சர்க்கம்ஃபரன்ஸ் டிவைடட் பை டி டயமீட்டர். இப்போ தான் பார்த்தோம் ரேஷியோ ஆஃப் சர்க்கம்ஃபரன்ஸ் டு டயமீட்டரை எப்படின்னு சொல்லணும், இந்த ரேஷியோவை எப்படின்னு சொல்லணும்னா இந்த 3.12 தானே ஆன்சர் வந்துச்சு, தட் மீன்ஸ் அப்ராக்சிமேட்டாக 3.14, ஓகே. அப்ராக்சிமேட் வேல்யூ வந்து என்னதுன்னா 3.14, ஓகே ஸ்டூடெண்ட், ஆர் 22/7. ஸோ இது வந்து இந்த ரேஷியோ அந்த கான்ஸ்டண்ட்டை தான் என்னன்னு சொல்லுவோம் பை. ஸோ அந்த பையோட வேல்யூ என்னதுன்னா என்ன பண்ணோம், சர்க்கம்ஃபரன்ஸ் டிவைடட் பை டயமீட்டர், ஓகே. பைங்கிறது என்னது, சர்க்கம்ஃபரன்ஸ் டிவைடட் பை டயமீட்டர். ஒரு சர்க்கிளோடைய சர்க்கம்ஃபரன்ஸையும் டயமீட்டரையும் டிவைட் பண்ணோன்னா இந்த கான்ஸ்டன்ட் கிடைக்கும், தட் மீன்ஸ் த பை, ஓகே. ஸோ இந்த சி நம்மளுக்கு சர்க்கம்ஃபரன்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணால் என்ன செய்யணும், பையும் டியும் மல்டிப்ளை பண்ணுவோம், ஸோ பை இன்டு டி. ஸோ வி நோ தட் டிங்கிறது என்னது, டயமீட்டருங்கிறது என்னது, 2 × ரேடியஸ், ஓகே. டயமீட்டர் ஈக்குவல் டு 2 × ரேடியஸ். ஸோ டிக்கு பதில் 2 ஆரை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஸோ சி ஈக்குவல் டு பை இன்ட்டு 2 ஆர், தட் மீன்ஸ் இந்த 2 அந்த நம்பராக நியூமரிக்கலாக இருக்கதை ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துருங்க. ஸோ 2 பை ஆர். ஸோ சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு என்ன ஃபார்முலா, சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் அ சர்க்கிள், ஓகே, சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் அ சர்க்கிள் ஈக்குவல் டு 2 பை ஆர், என்ன மீனிங், 2 பை ஆர். இப்போ ரேடியஸ் கொடுத்துருந்தாங்கன்னா 2 பை ஆர் போடணும். இதே இது சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு டயமீட்டர் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா பை டின்னு மட்டும் போட்டால் போதும், ஓகே. வாட் இஸ் த சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் இயர் சர்க்கிள் ஆஃப் அ டயமீட்டர் 10 சென்டிமீட்டர். இப்போ தான் சொன்னேன் டயமீட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு ஃபார்முலா என்னது, பை இன்டூ டி, ஓகே. ஹியர் த டயமீட்டர்ஸ் 10 சென்டிமீட்டர். வி டேக் த பை வேல்யூஸ் 3.14. பைக்கு என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க, 3.14. ஸோ பைக்கு 3.14 × 10 இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வரும், 31.4 சென்டிமீட்டர், ஓகே. ஸோ இங்கே பாருங்கள், 10 மல்டிப்ளை பண்ணும்போது இந்த டெசிமல் என்ன ஆகும், 1 டிஜிட்க்கு ஆஃப்டரில் வரும். ஸோ 31.4 சென்டிமீட்டர். வாட் இஸ் த சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் எ சர்க்குலர் ரீஜியன் ஆஃப் ரேடியஸ் 14 சென்டிமீட்டர், யூஸ் பை ஈக்குவல் டு 22/7. இப்போ பையோட வேல்யூ 22/7 பார்க்கணும், ஓகே. ரேடியஸ் 14 சென்டிமீட்டர் சர்க்கம்ஃபரன்ஸ். ஸோ ரேடியஸ் கொடுத்துருந்தாங்கன்னா 2 பை ஆர் போடுங்க.
டயமீட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா பை இன்ட்டு டின்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஓகே, அந்த ஃபார்முலாவில். ஸோ 2πr, ஸோ 2 × 22/7 இன்ட்டு ரேடியஸ் 14. ஓகே, ஸோ 7 2 14, ஸோ 2 × 22 × 2, த ஆன்சர் இஸ் 88 சென்டிமீட்டர். ஓகே, அண்ட் த நெக்ஸ்ட் ஒன், ஃபைண்ட் த பெரிமீட்டர் ஆஃப் அ கிவன் ஷேப். ஸோ பெரிமீட்டர்னாலே என்னென்னா அவுட்டர் ரீஜியன். ஓகே, இப்போ ஒரு ஸ்கொயர் இருந்ததுன்னா இதோடைய பவுண்ட்ரிஸ், இந்த அவுட்டர் ரீஜியனை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா பெரிமீட்டர். பெரிமீட்டர் ஆஃப் அ ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா? 4 × சைடு. பெரிமீட்டர் ஆஃப் ரெக்டாங்கிளுக்கு 2 × L+B. ஸோ இப்போ இந்த ஷேப்புக்கு பெரிமீட்டர், பெரிமீட்டர்னா இந்த பவுண்ட்ரியை மட்டும், அவுட்டர் பவுண்ட்ரியை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணோம். ஓகே, இந்த 4, இது பேர் என்னென்னா செமி சர்க்கிள். இந்த 4 செமி சர்க்கிள் தான் அவுட்டர் பவுண்ட்ரி. ஸோ இந்த 4 செமி சர்க்கிள், ஓகே, சர்க்கிள்னா எப்படி இருக்கும், சர்க்கிளோடைய ஹாஃப் என்னது செமி சர்க்கிள். ஓகே, அப்படி தானே இருக்குது, ஹாஃப் என் அப்படி இருக்குன்னா செமி சர்க்கிள். ஸோ ஹியர் 4 செமி சர்க்கிள் இருக்குது. கிவன் டயமீட்டர் ஆஃப் ஈச் செமி சர்க்கிள் ஈக்குவல் டு 14 சென்டிமீட்டர். ஸோ இங்கே இந்த ஸ்கொயர் தான் இப்படி 14 நினைக்கிறீங்க, இந்த ஸ்கொயருடைய இந்த சைடு 14, திஸ் ஆல்சோ 14, திஸ் ஆல்சோ 14, திஸ் ஆல்சோ 14. ஓகே, ஸோ இதோடைய லென்த்தும் இந்த செமி சர்க்கிளோடைய பவுண்ட்ரியும் எப்படி இருக்கும், ஈக்குவல். ஸோ தட் மீன்ஸ் த டயமீட்டர் ஆஃப் ஈச் செமி சர்க்கிள் ஈக்குவல் டு 14 சென்டிமீட்டர். டயமீட்டர் ஆஃப் ஈச் செமி சர்க்கிள் இஸ் ஈக்குவல் டு 14 சென்டிமீட்டர். ஸோ சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் த சர்க்கிள் ஈக்குவல் டு 5 × D. ஓகே, நம்ம இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணாத என்னதுன்னா, இது செமி சர்க்கிள், சர்க்கிளுக்கு தான் 5 × D. ஸோ சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் செமி சர்க்கிள்க்கு என்னது, 5 × D/2, தட் மீன்ஸ் ஹாஃப் ஆஃப் பை டி. ஓகே, செமி சர்க்கிள்க்கு சர்க்கம்ஃபரன்ஸ் என்னது பை டி, இதோடைய ஹாஃப் ஆஃப் தான் என்னது செமி சர்க்கிள். ஸோ 1/2 × π/D. ஸோ 1/2 பைக்கு என்ன வேல்யூ போடணும், 22/7 × The diameter is 14. So, 7 × 2 = 14. This two cancel. Only 22 centimeter is the answer. So, circumference of the semicircle equal to 22 centimeter. So, circumference of each of the semicircle equal to 22 centimeter. Okay. இந்த செமிசர்க்கிளோடைய சர்க்கம்ஃபரன்ஸ், ஒரு செமிசர்க்கிளோடைய சர்க்கம்ஃபரன்ஸ் என்னென்னா 22. இங்கே எத்தனை செமி சர்க்கிள் இருக்குது, 4 செமி சர்க்கிள். ஸோ 4 × 22 = 88 சென்டிமீட்டர். ஓகே, பெரிமீட்டர் ஆஃப் த கிவன் ஃபிகர். இங்கே 4 செமி சர்க்கிள் இருக்குது. ஸோ 4 × 22 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 88 சென்டிமீட்டர். ஓகே, ஸோ வி ஃபைண்ட் அவுட் த ஏரியா ஆஃப் அ ஸ்கொயர் ஏபிசிடி. இப்போ ஸ்கொயர் ஏபிசிடிய ஸ்கொயர் பார்ப்போம். ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா, ஏரியா ஆஃப் ஸ்கொயருக்கு சைடு × சைடு, அதை எப்படி ரைட் பண்ணலாம், சைடு ஸ்கொயர். ஓகே, ஸோ ஹியர் சைடு இஸ் 100 ஸ்கொயர். ஸோ 100 ஸ்கொயர் மீன்ஸ் 10,000. ஓகே ஸ்டூடெண்ட், அண்ட் த ஏரியா ஆஃப் அ ஸ்கொயர் PQRS. வி ஃபைண்ட் அவுட் த ஏரியா ஆஃப் த பாத். இந்த பாத்தோடைய ஏரியாவை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு ஸ்கொயரையும் நம்ம சப்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டு ஸ்கொயரோடைய ஏரியாவை சப்ராக்ட் பண்ணணும், யூ கெட் த ஆன்சர் ஆஃப் ஏரியா ஆஃப் த பார்த்து. ஸோ சைடு ஸ்கொயர், ஹியர் த PQRS சைடு இஸ் வாட், 90 ஸ்கொயர். ஓகே, இந்த PQ-க்கு என்ன சைடு, 90. ஸோ 90 ஸ்கொயர். ஓகே, ஸோ 90 × 90, 8100 மீட்டர் ஸ்கொயர். ஓகே, ஸோ வி ஃபைண்ட் அவுட் த ஏரியா ஆஃப் த பார்த். ஸோ அந்த ஏபிசிடிங்கிற ஏரியாவையும் PQRS-ங்கிற ஏரியாவுடைய சை ஏரியாஸையும் நம்ம சப்ராக்ட் பண்ணுவோம். ஸோ யூ கெட் த ஆன்சர் 1900. ஓகே, 1900, 0 − 0 = 0, 0 − 0 = 0, ஹியர் 0. ஸோ 10 − 1 = 9, அண்ட் ஹியர் 9. ஸோ 9 − 8 = 1. ஓகே, ஸோ 1900 மீட்டர் ஸ்கொயர் இஸ் த ஏரியா ஆஃப் த பாத். ஓகே, த கன்வர்ஷன் ஆஃப் யூனிட்ஸ், வி நோ தட் த 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 10 மில்லிமீட்டர். ஓகே, நமக்கு தெரியும் 1 சென்டிமீட்டர்னா 10 மில்லிமீட்டர். ஸோ 1 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா எவ்வளோ மில்லிமீட்டர் ஸ்கொயர்னு பார்க்கணும். ஓகே, 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 10 மில்லிமீட்டர். ஸோ 1 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எப்படி ரைட் பண்ணுவோம், 1 சென்டிமீட்டர் × 1 சென்டிமீட்டர். ஓகே, ஸோ 1 சென்டிமீட்டர் வேல்யூஸ் 10 மில்லிமீட்டர் × 10 மில்லிமீட்டர். ஸோ 10 × 10, ஓகே, 10 × 10 100. ஓகே ஸ்டூடெண்ட், 10 × 10 = 100, அண்ட் மில்லிமீட்டர் × மில்லிமீட்டர் மில்லிமீட்டர் ஸ்கொயர். ஸோ த ஆன்சர் இஸ் 100 மில்லிமீட்டர் ஸ்கொயர். ஓகே, 1 சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 100 மில்லிமீட்டர் ஸ்கொயர். அண்ட் 1 மீட்டர் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஹவு மெனி சென்டிமீட்டர் ஸ்கொயர், 1 மீட்டர் ஸ்கொயர் எப்படி ரைட் பண்ணும், 1 மீட்டர் × 1 மீட்டர். வி நோ தட் த 1 மீட்டர் ஈக்குவல் டு 100 சென்டிமீட்டர். ஸோ 1 மீட்டர் பதில் 100 சென்டிமீட்டரை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், 100 சென்டிமீட்டர் × 100 சென்டிமீட்டர். ஸோ 100 × 100 = 10,000. ஓகே, 100 × 100 10,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஸோ 10,000. அண்ட் 1 ஹெக்டேர் ஈக்குவல் டு ஹவு மெனி ஸ்கொயர் மீட்டர் ஆர் மீட்டர் ஸ்கொயர். ஓகே, இந்த மீட்டர் ஸ்கொயரை எப்படி ரீட் பண்ணலாம், ஸ்கொயர் மீட்டர். ஓகே, இது ஸ்கொயர் சென்டிமீட்டர், ஸ்கொயர் மில்லிமீட்டர் அப்படியும் ரீட் பண்ணலாம். ஸோ 1 ஹெக்டேருங்கிறது இப்போ பாருங்கள், இது வந்து 100 மீட்டர். ஓகே,
திஸ் லென்த்து த ஸ்கொயருங்கும் போது ஃபோர் சைடுமே எப்படி தான் இருக்கும், 100 மீட்டரில் தான் இருக்கும் சைடு. ஸோ ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணுறோன்னா என்ன செய்யணும், 100 × 100 10,000 மீட்டர் இன்ட்டு மீட்டர் மீட்டர் ஸ்கொயர். ஸோ 1 hectare ஈக்குவல் டு 10,000 ஸ்கொயர் மீட்டர் ஆர் 10,000 மீட்டர் ஸ்கொயர். ஓகே ஸ்டூடெண்ட், டேக் யூ புக். டீங்கிற ஷேப்பை லைன் ஆஃப் சிமெண்ட்ரி இப்படி பண்ணணும், அண்ட் இந்த ஷேப்பை வெர்டிக்கல் ஐ மீன் டயக்னலாக நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணால் லைன் ஆஃப் சிமெண்ட்ரி கிடைக்கும். எம்ங்கிறத வெர்டிக்கலாக லைன் ஆஃப் சிமெண்ட்ரி தான் இருக்கும். ஓகே, ஹரிசோனலாக நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணீங்க, டாட்டர் லைனை வந்து நீங்கள் ட்ரா பண்ணீங்க அப்படின்னா கோயின்சிட் ஆகாது. ஓகே, அந்த டூ பார்ட்ஸும் கோயின்சிட் ஆகணும். இந்த ஷேப்பை அப்படியே கோயின்சிட் பண்ணிங்கன்னா இங்கே வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். இதை நம்ம ஏற்கனவே எக்ஸாம்பிளில் பார்த்துருக்கோம். ஓகே, அண்ட் ரெகுலர் அண்ட் ஈக்குவேட்ரல் ட்ரையாங்கிளுக்கு அதோடய ஆங்கிள்ஸ் எப்படி இருக்குன்னா 60 degrees. லைன் ஆஃப் சிமெண்ட்ரி ஃபார் ரெகுலர் பாலிகன்ஸ், திஸ் இஸ் த 3-sided பாலிகன்ஸ். ஸோ 60 degrees இதாகும். ஸ்கொயருக்கு என்ன ஆகும்னா 90 degrees. ஓகே, 4 angles மேக் ஆகும். த 4 angle இஸ் 90 degrees, தட் மீன்ஸ் ரைட் ஆங்கிளாக இருக்கும். ஓகே, அண்ட் திஸ் ஷேப் ஹவு மெனி சைட்ஸ், 1, 2, 3, 4, 5. ஸோ 5 sides மீன் இட் இஸ் எ பென்டகன். ஓகே, இந்த பென்டகனுடைய ரெகுலர் ஐ மீன் ஆங்கிள் எப்படி இருக்குன்னா 108 degrees. ஓகே, 108 degrees இருக்கும். 4 angles ஃபார்ம் ஆகிற பிளேஸ் எப்படி இருக்குன்னா 108. அண்ட் திஸ் இஸ் எ ஹெக்ஸகன், 6 sides இருந்தால் என்னது ஹெக்ஸகன். ஸோ த சிக்ஸ் அந்த ஹெக்ஸகனுடைய ஆங்கிள்ஸ் 6 angles எப்படி இருக்குன்னா 120 degrees இருக்கும். ஓகே, அண்ட் 3 lines ஆஃப் சிமெண்ட்ரி ஷேப் என்னென்னு பார்த்தோம் இப்போ, ஈக்குவேட்ரல் ட்ரையாங்கிள். 4 lines ஆஃப் சிமெண்ட்ரிக்கு எக்ஸாம்பிள் என்னது ஸ்கொயர். ஓகே, அண்ட் 5 lines ஆஃப் சிமெண்ட்ரிக்கு ரெகுலர் பென்டகன், அண்ட் 6 lines ஆஃப் சிமெண்ட்ரிக்கு எக்ஸாம்பிள் என்னது ரெகுலர் ஹெக்ஸகன். ஸோ பேப்பர் ஃபோல்ட் பண்ணும்போது அந்த லைன் ஆஃப் சிமெண்ட்ரி கோயின்சைட் ஆகிருக்கணும். ஓகே, இஸ் த டாட்டட் லைன் ஏ மிரர் லைன். ஸோ இப்போ மிரர் லைனுக்கு நம்ம மிரர் பார்ப்போம். மிரரில் வந்து ஒரு ஷேப் எப்படி இருக்கும்னு நம்ம ப்ரீவியஸ் 6th standard பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள், ஆர்ங்கிற ஷேப் மிரரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஆர். ஸோ அல்ஃபபெட்டிக்கல் அல்ஃபபெட் லெட்டர்ஸில் வந்து சில ஷேப்பு தான் இப்படி மாறி இருக்கும். ஓகே, இல்லைன்னா என்ன இருக்கும், இப்போ ஓங்கிற ஷேப் ஓங்கிற லெட்டர்லாம் மிரரில் வந்து சேமாக தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். தட் மீன்ஸ் த மிரர் ரிஃப்ளெக்ஷன், மிரர் ரிஃப்ளெக்ஷனில் சம் லெட்டர்ஸ் மட்டும் தான், ஸோ மெனி லெட்டர்ஸ் வந்து என்ன இருக்கும்னா மிரர் ரிஃப்ளெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பி வந்து இப்படி ரைட் பண்ணியிருக்கோன்னா மிரரில் எப்படி இருக்கும் இந்த மாதிரி இருக்கும். ஓகே, எஸ் இப்படி ரைட் பண்ணியிருக்கோன்னா இங்கே இப்படி. ஸோ இதெல்லாம் என்னது மிரர் ரிஃப்ளெக்ஷன். ஓகே, ஸோ அனதர் அந்த பஞ்சிய ஹோல். ஸோ இப்போ இங்கே வந்து இது எப்படி ஃபார்ம் ஆயிருக்கும், இந்த காப்பி த ஃபிகர்ஸ் வித் பஞ்சு ஹோல்ஸ் அண்ட் ஃபைண்ட் த ஆக்சஸ் ஆஃப் சிமெண்ட்ரி ஃபார் த ஃபாலோயிங். ஸோ இங்கே இருக்குன்னா அப்போது வெர்டிக்கலாக என்ன இருக்கும், லைன் ஆஃப் சிமெண்ட்ரி வந்திருக்கும். இந்த ஷேப்பில் இருக்குன்னா டயக்னலில் இருக்கும். ஓகே, ஸோ இதை மாதிரி பஞ்சிங் ஹோல்ஸ்க்குள்ள ஆக்சஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். இது என்ன ஹரிசோண்டலாக இருக்கும். ஸோ இப்படி பிரியும்போது இப்படி ஃபோல்டு பண்ணும்போது சேமாக வந்து ஃபிக்ஸ் ஆகணும். ஓகே, ஸோ இந்த ஃபிகரை என்ன பண்ணுவீங்க, இந்த 4th figure இதை மாதிரி என்னது ஹரிசோண்டல் லைன் ஆஃப் சிமெண்ட்ரியில் ஃபார்ம் ஆகும். ஸோ இதை மாதிரி இங்கே வெர்டிக்கலில். ஓகே ஸ்டூடெண்ட், இதை மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணி பாருங்கள். ஓகே, அண்ட் த லைன் ஆஃப் சிமெண்ட்ரி ஃபைண்ட் த அதர் போல். ஸோ இதை மாதிரி இங்கே இங்கே இருக்கும் இந்த ஃபோல்டில், இந்த பேப்பர் ஃபோல்டிங் இதே மாதிரி ஒரு பேப்பர் ஃபோல்டிங் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கும் அந்த ஹோல். ஸோ இங்கே இருக்குது. ஓகே, இதோடைய டாப்பில் இங்கே இருக்குது. ஸோ இங்கே பாட்டமில் இந்த சைடில், அப்போ டாப்பில் இங்கே இருக்கும். ஸோ இதை மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஷேப்போடைய கம்ப்ளீட் ஷேப்பை நம்ம ட்ரா பண்ணணும், அதுக்கு நேம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டாட்டர் லைனை இங்கே ட்ரா பண்ண திஸ் ஷேப் இஸ் த ஸ்கொயர். ஸோ இது வந்து ரெக்டாங்கிளாக இருக்கும். இது திஸ் இஸ் த ராம்பஸ். ஓகே, அண்ட் திஸ் இஸ் அ சர்க்கிள். ஓகே, திஸ் இஸ் எ சர்க்கிள் அண்ட் திஸ் இஸ் எ லிசன், 1, 2, 3, 4, 5. ஸோ ஹெப்டக் பென்டகன். ஓகே, 5 sided இருந்தால் அந்த பாலிகன் பேர் என்னது பென்டகன், அண்ட் 6 sided இந்த ஷேப்பாக இருந்தீங்கன்னா ஹெக்ஸகன் ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ இங்கே 1 line ஆஃப் சிமெண்ட்ரி ஹாவ் மோர் தென் லைன் ஒன் ஆஃப் சிமெண்ட்ரி, மல்டிபிள் லைன்ஸ் ஆஃப் சிமெண்ட்ரியை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. தட் மீன்ஸ் இப்போ பாருங்கள், ரெக்டாங்கிளுக்கு 2 lines ஆஃப் சிமெண்ட்ரி, ஸ்கொயருக்கு 4 lines ஆஃப் சிமெண்ட்ரி, 1, 2, 3, 4. ஓகே, 4 lines ஆஃப் சிமெண்ட்ரி இந்த ஷேப்புக்கு பாருங்கள், 1, 2, 3. ஓகே, 1 இந்த க்ரா டயக்னல்ஸில் வந்திருக்கு, அப்புறமா வெர்டிக்கலாக வந்திருக்கு. ஸோ 3 lines ஆஃப் சிமெண்ட்ரி. ஓகே ஸ்டூடெண்ட், ஸோ அதை மாதிரி இந்த ஷேப்பில் பார்ப்போம். இதுக்கு லைன் ஆஃப் சிமெண்ட்ரி எப்படி இருக்கும், வெர்டிக்கலாக இருக்கும், க்ராஸில் டயக்னல்ஸில் வரும். ஸோ 3 lines ஆஃப் சிமெண்ட்ரி, ஹியர் 2 lines ஆஃப் சிமெண்ட்ரி. ஓகே, வெர்டிக்கலாக பிரிக்கலாம், ஹரிசாண்டலாக பிரிக்கலாம், அண்ட் ஹியர் 3 lines ஆஃப் சிமெண்ட்ரி, வெர்டிக்கல் அண்ட் டயக்னல்ஸாக பிரிக்கணும். ஹியர் ஒன்லி 2 டயக்னல்ஸாக பிரிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட், அண்ட்
the this figure, the line of symmetry is a 4. Okay, split panni paarenga. And here the line of symmetry, only one vertical line of symmetry. Here 4 line of symmetry, this shape is a 6 line of symmetry. இங்க என்ன பண்ணாத சொல்லிருக்காங்க, இந்த ஷேப்பை 2 வேஸ்ல இது பண்ணணும். ஸோ 2 டயக்னல்ஸாக நம்ம ஃபார்ம் பண்ணலாம். ஸோ இந்த ஷேப்பை நீங்கள் வந்து கரெக்டாக மிரர் லைனில் இருக்க மாதிரி, இப்போ இங்கே இருக்குன்னா மிரரில் எப்படி தெரியுமோ அந்த மாதிரி ட்ரா பண்ணணும். ஓகே, ஸோ இந்த 7th செம நம்ம இதில் பார்த்துட்டோம், நம்ம நோட்டில் எழுதியிருக்கோம். ஓகே, ஸோ இதை மாதிரி உள்ளதான் இந்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் உள்ளதை பேசிக் கான்செப்டை மட்டும் இந்த எக்ஸசைஸில் இந்த சாப்டரில் பார்க்குறோம். ஓகே, ரொட்டேஷனல் சிமெண்ட்ரி. ஸோ ரொட்டேஷனல் நம்ம முந்தையே பார்த்துருப்போம், ரொட்டேஷனல் வந்து 90 டிகிரியில் எப்படி ஒரு ஷேப்பை டர்ன் பண்ணால் எப்படி இருக்கும், அண்டு 30 டிகிரியில் எப்படி டர்ன் பண்ணணும். ஓகே, அண்டு ஹாஃப் டர்ன், குவார்ட்டர் டர்ன் இப்படிலாம் பார்த்துருக்கோம். ஸோ சென்டர் ஆஃப் ரொட்டேஷன், ஒரு ஆப்ஜெக்டை ரொட்டேட் பண்ணும்போது அதோடைய ஷேப்பும் சைஸும் எப்படி இருக்காது, சேஞ்ச் ஆகாது. அதோடைய அந்த ரொட்டேஷன் டர்ன்ஸ் அண்ட் ஆப்ஜெக்ட் அபவுட் ஏ ஃபிக்ஸட் பாயிண்ட், ஒரு ஃபிக்ஸட் பாயிண்ட்லேருந்து தான் அந்த சென்டர் ஆஃப் ரொட்டேஷனை நம்ம வந்து ஃபார்ம் பண்ண முடியும். ஓகே, இப்போ இங்கே பார்ப்போம் அந்த இதை எப்படிலாம் ரொட்டேட் பண்ணலாம். ஒன், கிளாக் வைஸ்லையும் பண்ணலாம், ஆன்டி கிளாக் வைஸ்லையும் பண்ணலாம். ஹாஃப் டர்ன் இருக்குது, குவார்ட்டர் டர்ன் இருக்குது. ஓகே, ஸோ த ஆங்கிள் ஆஃப் டேர்னிங் டூரிங் ரொட்டேஷன் இஸ் கால் த ஆங்கிள் ஆஃப் ரொட்டேஷன். ஸோ இப்போ இந்த ஷேப் பாருங்கள், இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க டிசி ஏபிசிடின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோடைய 90 டிகிரியை ஆன்டி கிளாக் வைஸில் திருப்பியிருக்காங்க. தட் மீன்ஸ் இங்கே பாருங்கள், ஆன்டி கிளாக் வைஸில் பி வந்து இப்போ எங்கே ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள், இங்கே பி இருக்குது, இப்போ இங்கே போயிடுச்சு. ஸோ ஆன்டி கிளாக் வைஸில் என்ன பண்ணியிருக்காங்க, குவார்ட்டர் டேன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ குவார்ட்டர் டேன் வந்து 90 டிகிரி, புரியுதாமா? இப்போது வந்து ஒரு சர்க்கிள் இருக்குன்னா 360 டிகிரி இருக்கும். ஸோ எல்லாமே எப்படி இருக்கும், 90 டிகிரி, இது 90 டிகிரி, இது 90 டிகிரி, இது 90 டிகிரி. ஹாஃப் டர்ன்னா இங்கேருந்து இங்கே வந்திருக்கும், இல்லாட்டி ஆன்டி கிளாக் வைஸில் இங்கேருந்து இங்கே வந்திருக்கும். ஸோ குவார்ட்டர் டர்ன்னானது 90 டிகிரி. ஸோ ஆன்டி கிளாக் வைஸில் இந்த டிஏ என்ன செஞ்சுருக்காங்க, இங்கே டேர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ குவார்ட்டர் டர்ன் அந்த ஆங்கிள் வந்து என்னது 90 டிகிரி. மறுபடியும் ஒரு 90 டிகிரிக்கு டேர்ன் பண்ணியிருக்காங்க, டி இங்கே வந்திருக்கு. மறுபடியும் டேர்ன் பண்ணியிருக்காங்க, டி இங்கே போயிருக்கு, அதோடைய ஒரிஜினல் பொசிஷனுக்கு மறுபடியும் போயிட்டு. ஸோ எத்தனை டேர்ன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், 1, 2, 3, 4. ஸோ 4 பொசிஷனில் டேர்ன் பண்ண அப்புறமா தான் அந்த ஒரிஜினல் ஃபஸ்ட்டாக இருந்த பொசிஷனுக்கு மறுபடியும் அது வந்திருக்கு. ஓகே, ஸோ அந்த ஒரிஜினல் பொசிஷனுக்கு வந்திருக்குன்னு. அப்போது இதோடைய ஆர்டர் ஆஃப் ரொட்டேஷனல் சிமெண்ட்ரி என்ன அப்படின்னா 4. திஸ் இஸ் த ஆர்டர் 4. ஓகே, 4 டைம்ஸ் நீங்கள் ரொட்டேட் பண்ணாதான் அதோடைய ஒரிஜினல் பொசிஷன். இதே மாதிரி கிளாக் வைஸ்லையும் நீங்கள் டர்ன் பண்ணாலுமே அதோடைய ஆர்டர் 4 இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஷேப்பையும் அதேமாதிரி ரொட்டேட் பண்ணி பார்த்துருக்காங்க. அண்ட் த ரொட்டேஷனல் சிமெண்ட்ரி ஆஃப் 4 அபவுட் திஸ் சென்டர், ஸ்கொயரை எப்படிலாம் சென்டர் ஆஃப் ரொட்டேஷனில் பண்ணியிருக்காங்கங்கிறத போட்டிருக்காங்க. ஓகே, அண்ட் திஸ் ஒன் த ரொட்டேஷனல் சிமெண்ட்ரி ஆஃப் ஆர்டர் மோர் தென் 1. ஸோ நீங்கள் ரொட்டேஷனல் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஓகே, லைன் சிமெண்ட்ரி அண்ட் ரொட்டேஷனல் சிமெண்ட்ரி. ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பேஜ் நம்பர் 269, த எக்ஸசைஸ் 14.1, இந்த ஃபிகரை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். ஓகே, இந்த ஃபிகரை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ட்ரையாங்கிள், திஸ் ஃபிகரை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா இட் இஸ் அ ராம்பஸ். ஸோ இதை மாதிரி ஃபிகர்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே ஸ்டூடெண்ட்.